ஹாய் ஹலோ வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே ஒரு தடவை ஒரு ஃபெவிக்விக்கை வச்சு ஹெட்ஃபோன் சரி பண்ணுறது எப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்க்காதவங்க சேனலை செக் பண்ணி பாருங்கள். இப்போயும் அதே மாதிரியே ஒரு குப்பையில் கடந்து ஒரு வீணாக போன ஹெட்ஃபோனை நான் எடுக்க போகிறேன். எடுத்து அதை நான் சரி பண்ண போகிறேன். நீங்கள் பாருங்கள், இதுவும் அதே மெத்தடில் தான் செய்ய போகிறேன். வெறும் ₹5 செலவில் தான், அதிகமாகலாம் இல்லை. சோல்ட்ரிங் மிஷினு அது இதுன்னு எந்த வேலையுமே இல்லை. வெறும் ₹5 நான் உங்களுக்கு எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லி காட்டுறேன் பாருங்கள். மொதல் வீடியோவில் சில பேருக்கு புரியலைன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வழங்கும். பாருங்கள், இப்போ எடுத்தாச்சு. இன்னொரு விஷயம் என்னென்னா, இது என்னுடைய ஹெட்ஃபோன் தான். இதை தூக்கி போட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 வாரத்துக்கு மேலே இருக்கும். வேலை செய்யணும்னு சொல்லி தூக்கி போட்டுட்டேன். சரி, அதை எடுத்து நம்ம சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா வந்துச்சு. அதனால தான் இதை எடுத்து இப்போ சரி பண்ணி போகிறேன். பாருங்கள், எடுத்துக்கும் அதோடைய பார்ட்ஸை ஃபுல்லாக எடுத்து தான் வச்சுட்டேன். பாருங்கள், ஒரே மண் எல்லாத்துலேயுமே. ஒரு 2 வாரமாக மண்ணிலேயே கிடந்துச்சு கீழே. பாருங்கள், அந்த மண்ணை ஃபுல்லாக தட்டி விட்டுறேன் சுத்தம் பண்ணிட்டு. இப்போ பாருங்கள், ஹெட்ஃபோன் எடுத்தாச்சு. ஹெட்ஃபோனில் ஸ்பீக்கரில் ஒயர் கரெக்டாக இருக்குது. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸ்பீக்கரில் எந்த இதுவும் ஆயிருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸ்பீக்கரில் ஒயர் கனெக்ஷன் கரெக்டாக இருக்குது. மல்டிமீட்டர் என்கிட்ட இல்லை. மல்டிமீட்டர் இருந்துச்சுன்னா அதை வச்சு செக் பண்ணிடலாம் ஸ்பீக்கர் நல்லா இருக்கா இல்லையாண்டு. இப்போ சரி பார்ப்போம். ஏற்கனவே நான் வீணாக போச்சுன்னு சொல்லி தான் நான் தூக்கி போட்டேன். இருந்தாலும் உங்களுக்காக வேண்டி திரும்ப காட்டுறேன் பாருங்கள். அதை நான் ஜாக்கில் இன்சர்ட் பண்ணுறேன். அந்த ஜாக்கை இன்சர்ட் பண்ணோன்னே பாருங்கள், காட்டவே இல்லை. பார்த்தீங்களா, ஹெட்ஃபோன் சிம்பிள் காட்டவே இல்லை. இப்போ என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம ரிப்பேர் பண்ண போகிறோம். எப்படின்னு பார்ப்போம் வாங்க. இதில் ஃபுல்லாக ஒரே மண்ணாக ஒட்டி கிடக்கிறதுனால இதை ஃபுல்லாத்தையும் சுத்தம் செஞ்சிட்றேன் நான். இந்த மண்ணெல்லாம் சுத்தமாக க்ளீனாக சுத்தம் பண்ணிட்டோம்னாக்கா நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாக் இருக்குது பார்த்தீங்களா, இதை என்ன செய்ய போகிறோம்னா நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். அதுமாரி இருக்க இந்த பிளாஸ்டிக்கை ரிமூவ் பண்ண போகிறோம். உங்கள்கிட்ட இருக்க ஒரு ஷார்ப்பான கத்தி எடுத்துக்கோங்க. எடுத்து அதை கிழித்து அதை ரிமூவ் பண்ணிடுங்க. என்கிட்ட பெருசாக எந்த எக்யூப்மெண்ட்ஸும் கிடையாது. என்கிட்ட சாதாரண கத்தி, வீட்டில் யூஸ் பண்ணுற கத்தி, அந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்கள் தான் இருக்குது. அதை வச்சு தான் இப்போ நம்ம ஹெட்ஃபோனை சரி பண்ண போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ஹெட்ஃபோன் வீணாக போச்சுன்னு சொன்னால் தூக்கி போட்டுறாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரிமூவ் பண்ணியாச்சு. ரிமூவ் பண்ண பின்னாடி அதில் இன்னும் கொஞ்சம் அந்த பிளாஸ்டிக்லாம் இருக்கும். அதையும் சேர்த்து எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அதை தூக்கி போட்டுருங்க. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஷார்ப்பான கத்தி எடுத்து அதை அப்படியே சுரண்டி அந்த இடத்துல சால்ட்ரிங் பண்ண அந்த அலுமினியம்லாம் இருக்கும், அது எல்லாத்தையும் அப்படியே ரிமூவ் பண்ணி விட்ருங்க கத்தியை வச்சு. இல்லைங்க, நான் ரிமூவ் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்கள் எப்படின்ட்டு. ரிமூவ் பண்ணி எடுத்த பின்னாடி ஹெட்ஃபோனில் இருக்க பார்த்தீங்களா 4 ஒயர் இருக்கும். 4 ஒயரை எடுத்துக்கிட்டு என்ன செய்யணும், அது லைட்டாக நெருப்பு வைக்கணும் அதில். இப்போ பாருங்கள், நான் வச்சு காட்டுறேன். நெருப்பை பற்ற வச்சுட்டு லைட்டாக எரிஞ்சால் கூட போதும். அந்த ஓரத்தில் இருந்தால் போதும். ஓரத்தில் லைட்டாக நெருப்பு வைங்க போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் எந்த வயரை எதில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லித்தர போகிறேன். இதுதான் முக்கியமான விஷயம். இதை நல்லா கவனிங்க. மொத்தம் 4 கலரில் ஒயர் இருக்கும். கோல்டு கலரு, ரெட் கலரு, க்ரீன் கலரு, ப்ளூ கலரு. அதில் கோல்டு கலர் எங்கே வரணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மேலே இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த சால்ட்ரிங் பண்ணுற மாதிரி ஒரு இடையில இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல கோல்டு கலர் வரணும். 2வது இடத்துல ரெட்டு கலர் வரணும். 3வது க்ரீனு, 4வது ப்ளூ.
க்ரீனும் ப்ளூ மாற்றி மாற்றி கூட கொடுத்துக்கலாம், அதனால் வந்து பிரச்சனை இல்லை. கோல்டை வச்சு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாருங்கள் நான் செஞ்சு காட்டுறேன். இப்படி நல்லா அழுத்தி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு ஃபெவிக்விக் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து அதில் வச்சு லைட்டாக டிப் பண்ணுங்கள். அது ஒட்டிக்கும். ரொம்பலாம் போட்டு அழுத்த தேவையில்லை. கையில் ஒட்டுக்குச்சுன்னா அப்போ ஒரு மாதிரியாக இருக்கும் கையெல்லாம். பாருங்கள் ஃபெவிக்விக் எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு இதில் இல்லை வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இதில் கோல்டு கலர் வைக்கணும். அதுக்கு முன்னாடி அந்த இதை நல்லா நீங்கள் சுரண்டி விட்டுறணும். சுரண்டி விட்டுட்டு இப்போ எனக்கு கையில் வைக்கிறதுக்கு வாட்டம் வரமாட்டேங்குது. அதனால் நான் வந்து ஒரு கட்டையில் வச்சு நான் ஒட்டி காட்டுறேன் பாருங்கள். லைட்டாக டிப் பண்ணுங்கள், கொஞ்சம் அழுத்துங்க. அந்த இது லிக்விட் வந்த பின்னாடி எடுத்துருங்க. கொஞ்ச நேரம் அது காயட்டும். காஞ்ச பின்னாடி அது நல்லா இறுகிடுச்சுன்னா அடுத்த இதுக்கு நம்ம போகலாம். பார்த்தீங்களா, நல்லா ஒட்டிக்கிச்சு. ஏதாச்சும் ஒரு கம்பி இருந்துச்சுன்னா அதை வச்சு கொஞ்சம் அழுத்தி விடுங்க. எடுத்து அழுத்திட்டிங்கன்னா அது நல்லா போய் கிச்சன்னு போய் நின்றுக்கும். இது வந்து சிம்பிளாக நீங்களே இதை வீட்டில் ரிப்பேர் பண்ணிக்கலாம். 300 400 காசு போட்டு ஹெட்ஃபோன் வாங்குவோம். ஒரு சைடு கேட்கலன்னு சொல்லி டக்குன்னு தூக்கி போட்டுருவோம். அப்படி செய்யாதீங்க, இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ ரெட் கலரை வந்து 2வது இது இருக்குது பார்த்தீங்களா, அதில் வைக்கணும். 2வது இதில் பாருங்கள், அதே மாதிரியே வச்சுட்டு லைட்டாக ஃபெவிக்விக் வச்சு லைட்டாக டிப் பண்ணுறேன் பாருங்கள். நல்லா ஒட்டிக்கிச்சு. பாருங்கள் ஒட்டிக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 2 இதை ஒட்டியாச்சு. இதில் கோல்டையும் 2வது இதில் ரெட் கலரையும் ஒட்டியாச்சு. அடுத்து க்ரீனு ப்ளூ இருக்குது. ஒன்று லெஃப்ட்டு ஒன்று ரைட்டு. அதை நீங்கள் மாற்றி கொடுத்தாலும் உங்களுக்கு வேலை செய்யும். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் க்ரீனை கொடுத்துட்டு அடுத்து ப்ளூவை கொடுத்தாலும் கொடுக்கலாம், அல்லது ஃபஸ்ட்டு ப்ளூவை கொடுத்துட்டு அந்த கடைசி இதில் க்ரீனை கொடுத்தாலும் கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், 3வது இதில் வந்து நான் வந்து க்ரீனை கொடுக்க போகிறேன். பாருங்கள், இப்போ 3வது இதில் க்ரீன் கலர் ஒயரை வச்சு லைட்டாக நான் ஃபெவிக்விக் வச்சு ஒட்டிக்கிச்சு. இது ரொம்ப ஈஸியான மெத்தடு, எந்த செலவும் இல்லை. வெறும் 5 ரூபா போதும். ஒரு 5 ரூபாயில் என்ன செஞ்சிடலாம், நீங்கள் உங்கள் வீணாக போன ஹெட்ஃபோனை சூப்பராக கேட்க வைக்கலாம். புரியாதவங்க கமெண்ட் பண்ணுங்கள், புரியலைன்னு சொல்லி. அதை நான் விளக்கம் சொல்கிறேன். பாருங்கள் ஒட்டிக்கிச்சு. எல்லா ஸ்பீக்கர் போச்சுன்னு சொன்னாக்கா இந்த மாதிரி செய்ய முடியாது. அதை நம்ம ஸ்பீக்கர் தான் மாற்றி ஆகணும். இது வந்து ஜாக்கு ப்ராப்ளம் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி சொல்கிறேன் நான். ஸ்பீக்கர் எப்படி மாற்றுறதுன்னு சொல்லிட்டு நான் கூடிய சீக்கிரம் ஒரு வீடியோ போடுறேன். பாருங்கள், இப்போ கடைசியில் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கொண்டு வந்து ப்ளூ கலர் ஒயரை வச்சு அதை லைட்டாக ஒட்டுங்க. ஒட்டியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒட்டியாச்சு. 4 வயரை ஒட்டியாச்சு. இப்போ வந்து நான் உங்களுக்கு செக் பண்ணி காட்ட போகிறேன். இது வந்து வேலை செய்யுதா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம டெஸ்ட்டு பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒட்டினதுக்கப்புறம் நீங்கள் அது மேலே ஏதாவது செல்லோ டேப்போ ஏதோ ஒன்று வச்சு சுற்றிக்கோங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மைக்கு நல்லா தான் இருக்குது. டெஸ்ட்டு பண்ணி பார்த்துருவோம். முதல்ல இப்போ ஒட்டி இருக்குது, என்னன்னு பார்ப்போம் வேலை செய்யுதா இல்லையான்ட்டு. சொருகிட்டேன் ஹெட்ஃபோனு. பாருங்கள், ஹெட்ஃபோன் சிம்பிள் காட்டிடுச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஹெட்ஃபோனோட ஸ்பீக்கரை வந்து நான் கரெக்டாக நான் ரெக்கார்டு பண்ணுற ஃபோனோடைய மைக்கு கிட்டே வைப்பேன். சவுண்டு நல்லா கிளியராக கேட்கும் பாருங்கள். எல்லோரும் கேளுங்க. நான் ஒரு மலையாள சாங்கை ப்ளே பண்ணியிருக்கேன், ஓடிட்டுருக்கு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியாக நீங்கள் வந்து இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து உங்கள் ஹெட்ஃபோனை ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ.